நம்ம எல்லாருமே கொரட்டை விட்டு தூங்கினாவே நல்லா தூங்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கண்டிப்பாக அப்படி கிடையாது. இந்த கொரட்டை விட்டு தூங்குறாங்க எவ்வளோ நேரம் தூங்கினாலும் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. டே டைமில் தூங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. டே டைமில் டயர்டாக இருக்கும் அவங்களுக்கு, அவங்க தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், கோவம் நிறையா வரும். இதெல்லாம் வந்து அவங்க சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னோரிங் இஷ்யூ இருக்கவங்களுக்கு ப்ரீத் பண்ணுறப்போ கம்மியான காற்று தான் உள்ளே போகும். ஸோ நம்ம பாடிக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காது. பாடிக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கலன்னா நம்ம பாடி ரெஸ்ட் மோடுக்கு வந்து போகாது. பாடி ரெஸ்ட் மோடு போகலன்னா இந்த கமாண்ட் வந்து பிரெயினுக்கு போகும். ஸோ பிரெயினை வந்து ரெஸ்ட் மோடு வந்து போகாது. இந்த சைக்கிள் கண்டிஷனாக நடக்கிறப்போ நம்ம ப்ராப்பரான ஸ்லீப்பே இருக்காது. இதைத்தான் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே கொரட்டை வரவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க நல்லா தூங்குற மாதிரி தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய சக்தியும் குறையும். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் 96 98 இருக்கணும். அதை விட குறைஞ்சது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஃபேட்டாக தான் கன்வெர்ட் ஆகும்.